சார் எங்க ஏரியா சென்னை மாதிரி பெருசாலாம் மழை வராது. நான் வீடு கட்டும்போது டேம் ப்ரூஃப் கண்டிப்பா போடணுமா? கண்டிப்பா பண்ணணும். வேக்சினேஷன் தடுப்பூசி எல்லாம் நம்ம எதுக்கு போடுறோம், அதே மாதிரிதான் இதுவும். அப்ப மழை வந்தாதான் கிரவுண்ட்ல தண்ணி இருக்குமா? பூமியில தண்ணி எப்பயுமே இருக்கும். சோ மாய்ஸ்சர் அந்த கிரவுண்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா எப்பயுமே இருக்கும். சோ அந்த கிரவுண்ட்ல இருந்து மாய்ஸ்சர் என்ன பண்ணும், நம்ம பிரிக்க இப்படி சக் பண்ணுது நமக்கு. சோ சக் பண்றதுனால அந்த கேபிலரி ஆக்ஷன் பிரிக்ல dampness வருது. சோ நம்ம இந்த டேம் ப்ரூஃப் ஸ்ட்ரிப் அங்க யூஸ் பண்ணோம்னா இதுக்கு மேல அந்த மாய்ஸ்சர் டிராவல் ஆகாது, dampness வராது. மழை வரும் வராதுன்றது பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா நீங்க பாத்ரூம் டாய்லெட்ஸ் சுத்தி இருக்கிற வால்ஸ்ல கண்டிப்பா நீங்க போட்டே ஆகணும். இது இல்லாம கிரவுண்ட்ல வேற விதமான சாயில்ஸ் இருக்கு. கிளே சாயில், லோமி சாயில், சாண்டி சாயில். இந்த கிளே சாயில்ல என்ன பண்ணும்னா எப்பயோ மழை வந்திருக்கும் 6 மாசத்துக்கு முன்னாடி. இந்த மாய்ஸ்சர் எல்லாம் புடிச்சு வச்சிருக்கிறோம். புடிச்சு வச்சுட்டு இந்த ரைசிங் dampness உண்டு பண்ணும். எல்லா ஏரியாஸ்லயும் யூஸ் பண்ணலாம். இது இந்தியன் ஸ்டாண்டர்ட் கோட் ஆஃப் பிராக்டிஸ்ல இது மென்ஷன் பண்ணிருக்கு. உங்க ஏரியால மழை வரும் வராது அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. நீங்க பில்டிங் கட்டினீங்கன்னா கண்டிப்பா இந்த டேம் ப்ரூஃப் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணி பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரிப் பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல DPS அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்றோம்.